ஹாய். இப்போ ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து கோல்ட் அண்ட் காஃப் ஹெவியாக இருக்குது. பாப்பாவுக்குமே அப்படி தான் இருக்குது. அதனால் அவளுக்காக ரெடி பண்ண தான் இது. அப்படியே அதையும் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து போடலாமேன்னு எடுத்தேன். கற்பூரவள்ளி இலை ஒரு 6 எடுத்துக்கிட்டேன். என் பாப்பாவுக்கு 5 வயசு ஆகிறதுனால நான் 6 எடுத்துக்கிட்டேன். அதை எடுத்து சூடான வாணலில் இப்படி திருப்பி திருப்பி வச்சோன்னா அந்த கலர் சேஞ்ச் ஆகிடும், அந்த இலையோட கலர். அதுக்கப்புறம் பிசைஞ்சோன்னா அதுலேருந்து சாறு வரும். அது அந்த சாறு எடுத்து நான் லைட்டாக ஹனி மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். இதே மாதிரி நீங்கள் ஒரு 3 டேஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். அவளுக்குமே ஓரளவுக்கு பரவாயில்ல. இது செகண்ட் டே பண்ணுறேன். ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கா. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.